ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாப்பாடு நல்லா இருக்கு சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்போம். நம்ம சேனலில் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா இருக்கு சேனல் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாம். பொட்டேட்டோவை நல்லா பாயில் பண்ணி எடுத்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி பிளேட்டில் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாயில் பண்ண பொட்டேட்டோஸை இந்த மாதிரி இஞ்சி நசுக்கிற கல்லை வச்சு ஒரு டைம் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா பொட்டேட்டோஸ் நல்லா ஃப்ளாட் ஆகிடும். இதுக்கு கட் பண்ணுற வேலையெல்லாம் இல்லவே இல்லை, ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் வச்சு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஃப்ளாட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோஸை ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொட்டேட்டோவை எடுத்து தோல் உரித்து கட் பண்ணி ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். இந்த வேலை ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். கட் பண்ணுற வேலையே இல்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்க கூட செஞ்சிடலாம், சமைக்க தெரியாதவங்க கூட டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போது எல்லா பொட்டேட்டோஸும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க, அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான மசாலா பவுடர்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோஸும் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ரெசிபி சாம்பார் சாதத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் செஞ்சு இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சொல்கிறதுக்கு வார்த்தையே இருக்காது. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பவுடர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பையும் போட்டு எல்லா மசாலாவும் நல்லா கருகடிச்சிடாமல் அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவே அருமையாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு அதை விட அட்டகாசமாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனோன்னா நம்ம ஏற்கனவே டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஃப்ளாட்டெண்ட் பொட்டேட்டோவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பொட்டேட்டோஸ்லாம் நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ மசாலாவோட நல்லா பிளெண்ட் ஆகி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். செய்யும் போதே செமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அதை விட அட்டகாசமாக இருக்கும். லஞ்சுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா இருக்குது சேனல் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வந்தோன்னே ஒரு லைக்கையும் போட்டு கமெண்ட்டையும் போட்டுருங்க. பாய் பாய்.